இன்றைக்கி நம்மளோட ரெசிபி வந்து சிக்கன் டிக்கா ரெசிபி. இது வந்து ஹரியாலி சிக்கன் சொல்லுவாங்க. வாங்க நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேரினேஷனுக்காக ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பிடி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் எல்லா பேஸ்ட்டையுமே தனித்தனியாக ரெடி பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கிறதா இருந்தால் இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை ரெடியாக வச்சுப்போம். அடுத்தது நான் கொத்தமல்லி தலையை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொத்தமல்லி தழை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு க்ரீன் கலர் அந்த ரெசிப்பியில் அப்படி மெயின்டைன் ஆகும். இப்போ பச்சை மிளகாவும் கொஞ்சம் லெமனும் புழிஞ்சு இதை நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது அரையலை அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. கொஞ்சம் கேர்டு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கேர்டு சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எனிவே நம்ம வந்து மேரினேஷனில் கேர்டு சேர்ப்போம். ஸோ அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொரியாண்டர் பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது. தக்காளி வெங்காயம் அரைச்சதும் ரெடியாக இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்மளோட சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். டிக்கானாலே நம்ம வந்து போன்லெஸ்ஸாக தான் இருக்கணும். இப்போ அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு இதை நல்லா உப்பு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படியும் அட்லீஸ்ட் 8 hours ஊறினா தான் அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த டிக்கா. இப்போ வந்து நான் இதை ஒரு 8 hours ஓவர் நைட் நான் வந்து அப்படியே மேரினேட் பண்ணி விட்டுறேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஒரு ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சிக்கன் வந்து நீங்கள் சுட்டு எடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏர் டைட் பண்ணிடுங்க, இல்லைனா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வாசம் வரும். ஸோ நீங்கள் வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட் டே நம்ம வந்து பார்பிக்யூ தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கோலை நீங்கள் வந்து நம்ம ஃபயர் பண்ணும்போது எல்லா கோலையும் நீங்கள் போட்டு ஃபயர் பண்ணிங்கன்னா எரியவே செய்யாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக வச்சு இந்த மாதிரி ப்ளோவர் யூஸ் பண்ணி நல்லா எரிய வச்சதுக்கப்புறமா எல்லா கோலும் போட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இதை நான் ஸ்கியூவர்ஸில் லோட் பண்ணணும். நீங்கள் பேம்பூ ஸ்கியூவர்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 hours முன்னால் அதை தண்ணியில் சோக் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நெருப்பில் காட்டும்போது எரியாது. இப்போ நான் ஸ்டீல் ஸ்கியூவர்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்தையும் இப்போ லோட் பண்ணிக்கலாம் ஒன்றா. சிக்கன் வந்து நல்லா அப்படி வெளியே தெரிகிற மாதிரி இதில் குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம லோட் பண்ணி வச்சிடலாம். நம்மளோட ஃபயரும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. கோலில் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா ஹீட் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த சிக்கனை வந்து அதில் லைன் பண்ணிக்கோங்க. அதில் ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு 10 minutes 5 minutes கேப்பில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி கொடுக்கணும். இடையில வந்து கொஞ்சம் பட்டர் வந்து க்ரீஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கணும் ரெடி ஆகிற நேரம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த சிக்கன் டிக்கா ரெசிப்பியை இந்த மாதிரி பிட்டா ப்ரெட்டோட சர்வ் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பிட்டா ப்ரெட் ரெசிபி கூட நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டால். இப்போ நான் வந்து அந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேங்க்யூ.